Hi guys, welcome to our channel. So guys, we are here at the Bell's Road. Bell's Road is a great place to see what famous are. Yes guys, here is a Chepauk ground. One is second hand bikes, buying, selling, exchanging. And at the same time, you bike finance. So here is a great shop. You can see the street full of second hand bikes. So guys, second hand bikes na ve nariya per namba kooda irukravanga la vandu confusion panuvaanga namakku and confusion irukum poduvave enna na onnu thirtu bike a irukuma illa vandu accidental bike a irukuma illa idhena taandi adu vandu rasirada bike vaangna nalla irukadhe appdine idha namba kooda irukravanga illa namakku and confusion irukum ana vaangravanga vaangidha irukanga oru super bike sa nalla vehicle a check panni paathu adoda performance la paatha inga vaangravanga vaangidha irukanga so nam innikku vandu power bikes point da guys edukrom inga vandu second hand bikes irukke buying selling and finance ellame inge irukke ivunga kitta nama vaangra bikes ku eppadi service irukum finance eppadi panikalam same time high end bike low end bike or budget bikes la eppadi irukku nama paakalam adoda quality la paakalam vaanga guys subscribe pannittu vaanga guys thank you So guys, we have bikes here. We have all the bikes Pulsar series. NS200. So blue, black and modification bikes. Green color. All are super. All are ready to drive. Guys, all the bikes are ready to drive. If you look here, you have best price. You have best bike. You can super. We have budget bikes. Here. So guys, inge irukiradhu ellame pathinga na oru budget bikes da under 80,000 90,000 kulla da ellame inge irukku idu ellame ready to drive da guys oru nalla ellame first owner second owner kulla da ellame vechirukanga and same time vandu nalla maintenance panni nalla oru quality vehicles ah two wheeler vandu paakave attraction eye catching ah vechirukanga ellame vandu oru budget bikes da indha side indha row la irukiradhu ellame so pathina apache irukku yamaha irukku fz irukku jixer irukku Bergman Street la irukke namba vaanga and side poite pulsars la irukke 150 180 la irukke namba adhiyum paakala vaanga so guys inge irukiradhu paathina ellame pulsar 150 irukke appuram vandu passion pro irukke hero passion avengers irukke avengers vandu rendume irukke white irukke black irukke na adula sonna maari dhaan ellame ready to drive dhaan idhu neenga inga vandu test drive panni ungalku interest irundha neenga inga vandu paakalam So guys, bullet la vandu airborne blue irukku 500cc idu. Inga pathinga ellame vandu classic model look la da inga irukirathu naalu bikes ume. And same time vandu inga 1 rupaya 1 lakh la irundhu inga bullet oda price start aagudhu. Exactly இந்த பைக்ஸ்க்கு மட்டும் என்ன பிரைஸ் அப்படி நம்ம இங்க வந்து பார்க்கணும் நீங்க डेफिनेटா இங்க நேர்ல வாங்க இங்க ட்ரிப்ளிகேன் ஷேப் பாக்கிட்ட தான் இங்க இருக்கு நேர்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு கம்ஃபர்ட்டபலாவோ அவங்களுக்கு கம்ஃபர்ட்டபலான ஒரு பிரைஸ் தான் சொல்வாங்க சம் டைம் வந்து இங்க பிரைஸ் கொஞ்சம் ஹெவியா இருந்துச்சா நம்ம நெகோஷியேட் பண்ணலாம் गाइस அப்புறம் இங்க பைக்ஸ்ல வந்து கிளாசிக் மாடல் நம்ம தண்டர் பர்ட் இருக்கு இன்டர்செப்டர் இருக்கு வாங்க அதையும் நம்ம பார்க்கலாம் 650cc இதோட பிரைஸ் வந்து அபௌட் 2 லட்சம் சொல்லிருக்காங்க ஒரு ஆயில் இன்ஃபில் தண்டர்பர்ட் இருக்கு 350cc அது ரெண்டு தான் இருக்கு அப்புறம் ஒன்னு வந்து கிளாசிக் ஒரு ப்ளூ கலர் பைக்ஸ் ஒன்னு இருக்கு சோ மொத்தமா ஆயில் இன்ஃபில்ல ஒரு 8 பைக் இருக்கு அத So guys, இவங்க கிட்ட வந்து சூப்பர் பைக்ஸ்ல பென்லி இருக்குது. பென்லி 600 செம்மயா இருக்கு. நீங்க ரெடி டு டிரைவ் தான் गाइस இதெல்லாம் நம்ம வாங்கி உடனே நம்ம டிரைவ் பண்ணலாம். எந்த ஒரு इश्यूஸும் இல்ல. ஃபுல் செம்மயா இருக்கு गाइस பைக் பார்க்கிறதுக்கு. கரெக்ட்டா மெயின்டனன்ஸ் பண்ணி வச்சிருக்கறனால செம ஐ கேச்சிங்கா இருக்கு பைக். இதோட பிரைஸ் வந்து நீங்க வந்து பேசினீங்கனா நல்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு அவங்க பண்ணி கொடுப்பாங்க गाइस. நம்ம இந்த பைக் வாங்குறனாவே எதிர்பார்க்கிற பிரைஸ்க்கு அவங்க டெஃபினட்டா பண்ணி கொடுப்பாங்க. ஆமா சார் மேடம்.
ஸோ காய்ஸ் நெக்ஸ்ட்டு நிஞ்சா 650 பார்க்குறோம். ஒயிட் கலரு, செம்மையாக இருக்குது, செம்ம ஐ கேச்சிங்காக இருக்குது. கார்த்திக் ரொம்ப பிடிச்ச பைக் ஆய்ஸ் இது. அவன் இந்த பைக்கை சொல்லிகிட்டே இருப்பான். இதோட ப்ரைஸ் வந்து அபோவ் 5 லேக்ஸ் சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு 4000 கிலோமீட்டர் மட்டும்தான் ரன் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு ஓனரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி சூப்பராக நெகோஷியேட் பண்ணி நம்ம இந்த பைக்கை எடுத்துக்கலாம். ஒரு நல்ல கண்டிஷன் இருக்குது, ரெடி டு ட்ரைவ் தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், பேப்பர்லாம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், பார்க்கவே செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. நல்லா ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஒரு நியூ பைக்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான், சைலண்டே சொல்லவே முடியாது. எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை இதில், எந்த ஒரு டேமேஜஸோ எதுவுமே கிடையாது, பர்ஃபெக்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நான் காத்தி தான் மிஸ் பண்ணிட்டான், வந்திருந்தாலும் இந்த பைக்கிலே ஒரு 10 ஃபோட்டோ எடுத்திருப்பான். காய்ஸ் நெக்ஸ்ட் வந்து இங்கே டார்க் நைட் எடிஷன் R15 V3 இருக்குது. ரெண்டுமே செம கண்டிஷனில் இருக்குது, செம மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்தோம்னா நம்ம ஓட்டி பார்த்துட்டு பெஸ்ட் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். எல்லாமே சேட்டாக இது புது பைக் தான் காய்ஸ். நம்ம ஷோரூமில் எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி தான் இவங்க வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணி பேப்பர் ஒர்க்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. டெஃபினட்டாக பார்த்தாவே நமக்கு ஒரு ஐ லுக்கப்பாக இருக்கும். அதான் சொன்ன மாதிரி கார்த்திக் இந்த பைக்கும் ரொம்ப பிடிக்கும். அவங்க R15 Yamaha ஸ்போர்ட்ஸ் பைக்லாம் பிடிக்கும். அவங்க மிஸ் பண்ணிட்டான். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிடிச்ச பைக்காக இங்கே எல்லா விதமான பைக்ஸும் இருக்குது. இதெல்லாம் இப்போ சொல்கிறது பார்த்தீங்கன்னா 120 கிட்டே சொல்கிறாங்க. வந்து பார்த்து நான் ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் பேசி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு காய்ஸ் R15 V3 வந்து ப்ளூ கலர் வச்சுருக்காங்க, அதுவும் சூப்பராக இருக்குது. ப்ளூ கலர் வந்து எப்பவுமே ஒரு ஐ கேச்சபிளாக இருக்கும் ரோட்டில் போனால் கூட. அதில் வந்து 2020 மாடல் இருக்குது, 21 மாடலும் இருக்குது. மூணுமே வந்து ரெடி டு ட்ரைவ் தான், நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை. ஸோ ஃபஸ்ட் ஓனர் செகண்ட் ஓனர் அந்த தான் வச்சுருக்காங்க. பட் எல்லாமே வந்து பேப்பர் ஒர்க்லாம் நீட்டபிளாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பேசி நெகோஷியேட் பண்ணி நம்ம பைக் எடுத்துக்கலாம். காய்ஸ் நெக்ஸ்ட்டு கேடிஎம் பைக் பார்க்குறோம். கேடிஎம் பைக் இங்கே ஒன்று தான் இருக்குது, RC390. செம்மையாக இருக்குது, நான் சொன்ன மாதிரி தான், இதுவும் செம மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டயர்லாம் புதுசு போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கவே செம்மையாக ஐலுக்கப்பாக இருக்குது. அண்ட் சேம் டைம் வந்து ரெடி டு ட்ரைவிங்கிறப்போ வந்து நான் நிறைய கேடிஎம் பைப்பேன், ஏதாவது ஒரு டேமேஜஸ் இருக்கும், ஆனால் இதில் எதுவுமே எந்த ஒரு டேமேஜஸுமே இல்லை. பார்த்தோன்னே ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக வச்சுருக்காங்க, செம்ம மெயின்டென்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக நமக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது, எடுத்துட்டு அப்புறம் அது மாற்றணும் இது மாற்றணும் எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது, செம்ம நீட்டப்பாக இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் வந்து இங்கே வந்து பேசுனீங்கன்னா அவங்க பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. காய்ஸ் நெக்ஸ்ட்டு ஹோண்டா CBR 250 பார்க்குறோம். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில, எல்லா பைக்கும் நம்ம பிடிக்கும். எந்த பைக் பார்த்தாலும் பிடிக்காத பைக்கே கிடையாது. அந்த மாதிரி இந்த பைக்கு பார்த்தாலும் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஹோண்டா CBR-ஐ ஒரு ட்ரைவ் கூட பண்ணேன் லேட்டஸ்ட்டாக, அதனால் இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதுவும் 2020 மாடல் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்குது காய்ஸ். ஆனால் மெயின்டெனன்ஸ்லாம் இங்கே இருக்கிற எந்த பைக்லேயுமே வந்து மெயின்டெனன்ஸ் குறையே இல்லை, சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ரெடி டு ட்ரைவ் தான். நீங்கள் வந்து பேசி ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, அந்த ப்ரைஸை நீங்கள் பேசி நீங்கள் எடுத்துக்கலாம் காய்ஸ். எந்த ஒரு டேமேஜஸும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு டாமினார் 400 காய்ஸ், அது ஒரே ஒரு பைக் தான் இங்கே இருக்குது, அதுவும் எக்ஸலண்ட்டாக வச்சுருக்காங்க, செம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ரெடி டு ட்ரைவ் தான். ஸோ இது வந்து 2019 மாடல் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நெகோஷியேட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம், டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணி. அண்ட் சேம் டைம் இங்கே வந்து ஹோண்டா CBR இருக்குது, 150 cc, இதுவும் நல்லா ரெடி டு ட்ரைவ் தான், நல்ல ஒரு லுக்கப்பாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து யூனிகார்ன் இருக்குது, ஹோண்டா யூனிகார்ன். இது வந்து நியூ பைக்ஸ் தான் நினைக்கிறேன், ஏன்னா பலப்பலன்னு வச்சுக்கிறாங்க, பார்க்குறதுக்கே வந்து பலப்பலன்னு இருக்குது. காய்ஸ் நெக்ஸ்ட்டு வந்து RC, நீங்கள் ஹெட்லாம்பு வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க, RC 200 காய்ஸ், 2020 மாடல், சூப்பராக இருக்குது பைக்கு. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து நம்ம பிடிச்சா அதை எடுத்துக்கலாம், நெகோஷியேட் பண்ணி நம்ம பேசி எடுத்துக்கலாம். ப்ரைஸும் ஒரு நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, எந்த இஷ்யூஸும் இல்லை, ரெடி டு ட்ரைவ் தான் காய்ஸ். காய்ஸ் லாஸ்ட்டாக ஒரே ஒரு மாடல் இருக்குது, R15 S. இந்த மாடல் பைக் வந்து ரெண்டு இருந்து தான், அதில் ஒன்று சேல் ஆகிடுச்சான். ஸோ லாஸ்ட்டாக இந்த லுக் இந்த மாடலில் இது ஒன்று தான் இருக்குது. ஓ இதுவும் ரெடி டு ட்ரைவ் தான் காய்ஸ், நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பேப்பர் ஒர்க்லாம் நீட்டாக இருக்குது.
வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்த மாதிரி இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ காய்ஸ், நம்ம இங்கே இருக்கிற எல்லா பைக்ஸும் பார்த்தோம், பட்ஜெட் பைக்கு, ஹையண்ட் பைக்கு எல்லாமே பார்த்தோம். யாருமே வந்து அங்கே உள்ளே இருக்கிறவங்க வந்து எல்லாமே கொஞ்சம் ஒர்க்கில் இருந்தாங்க, எல்லாமே பிஸியாக இருந்தாங்க. ஸோ அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியல. அட் சேம் டைம் வந்து இங்கே இருக்கிற எல்லா பைக்ஸோட ப்ரைஸும் நான் இதில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா ரீசன்னா ஒவ்வொரு பைக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு அந்த பைக் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க நெகோஷியேட் பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு தான் கொடுப்பாங்க. அதனால் நான் ப்ரைஸை வந்து நான் சொல்லலை. நேரில் வந்தீங்கன்னா பைக்கோட ப்ரைஸு, ஓனர்ஷிப்பு, அதோட பர்ஃபார்மென்ஸை ஓவராலாக நீங்கள் ட்ரெஸ் டிரைவ் பண்ணி நல்லா தெரிஞ்ச ஒரு வெஹிக்கல், அதை பற்றி டூ வீலரை பற்றி தெரிஞ்சவங்கள வச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது எல்லாமே இவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண மாட்டாங்க. டைம் வந்து ஒரு மித்து இருக்கும், இவன் வந்து திருட்டு பைக்கு இல்லை அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து லீகலாக ஒரு பேப்பர் ஒர்க் இருக்கிற ஒரு பைக்ஸ் தான். நீங்கள் அந்த பயமே வேண்டாம். நீங்கள் வந்து நமக்கு சைன் பைக்ஸ், நமக்கு பைக் வேணும் ஆஃபீஸ் போகிறதுக்கு, காலேஜ் போகிறதுக்குலாம் பைக் வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க டெஃபினட்டாக வாங்கலாம். புது பைக் தான் வாங்கணும்லாம் கிடையவே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டெஃபினட்டாக வந்து வாங்கலாம் காய்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.